Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம fridge tour பார்க்க போறோம். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஃப்ரிட்ஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட பிராண்ட் என்னன்னு பார்த்தறலாம். இது வந்து பாத்தீங்கன்னா Whirlpool. அதே மாதிரி வந்துட்டு இது இப்போ ரீசெண்டாக வந்த இன்வெர்ட்டர் மாடலு. அண்ட் ஃப்ரிட்ஜ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டெக்கார் பீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்டெபிளைசர் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரீசர் பார்த்துடலாம். ஃப்ரீசரில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிஷ்ணு வந்து நேற்று ஐஸ்கிரீம் கேட்டிருந்தான். ஸோ வெனிலா ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுருக்கேன். இது ஐஸ்கிரீம் ஸ்டோரேஜு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸு. இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஐஸ் க்யூப்ஸை. கீழே வந்து பார்த்திங்கன்னா சீஸு அண்ட் வந்து தேன், ஜாம் அதெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அது எக்ஸஸாக இருந்ததுன்னா நான் இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணும்போது வெளியே எடுத்து வச்சுருவோம். அதாவது ஓப்பன் பண்ணாத பாட்டில்ஸ் அதெல்லாமே. இந்த பக்கம் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இங்கே வந்து சம்டைம்ஸ் சூப் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ டக்குன்னு எடுத்து குடிக்கிறதுக்காக ஒரு 4-5 பேக்கெட் சூப் வச்சுருப்பேன். அதே மாதிரி இது வந்து ஒரு சில மசாலா ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன், ரேராக யூஸ் பண்ணுவேன், அதனால் வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து க்ரீன் டீ, லெமன் டீ, அந்த மாதிரி சூப்பு அதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை. அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ், அதாவது நட்ஸு, அதுக்கப்புறம் மசாலா, காஃபி பவுடர், அந்த மாதிரி இது ஓப்பன் பண்ணது எல்லாமே வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ ஃப்ரீசரில் இவ்வளோ தான். இப்போ நம்ம கீழே பார்க்கலாம். ஓகே, கீழே ஃபஸ்ட்டு இங்கே பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறக்கு. ஸோ இதில் வந்து நான் இதில் வந்து எக்ஸ்ட்ரா எக் வாங்கினோம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பட்டர், பால் வாங்கினோம்னா பேக்கெட் பால் அது ஸ்டோர் பண்ணிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடை எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து பட்டர் செஞ்சு பட்டர்லேருந்து எப்படி கீ செய்கிறதுங்கிற வீடியோ நான் உங்களுக்கு குயிக்காக போடுறேன். இது ஃபுல்லாக டெய்லி வர ஆடையை ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு இங்கே வச்சுருக்கேன். அண்ட் ஃபஸ்ட்டு ரேக்கில் பார்த்திங்கன்னா இது வந்து பால். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஓவர் எதாவது இருக்கும் இல்லையா, குழம்பு அந்த மாதிரி லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்கிறது அதெல்லாமே இங்கே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அண்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் வந்து இங்கே ஃபஸ்ட் ட்ரேயில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். செகண்ட் ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து இட்லி மாவு அரைச்சிருவோம். அது ரெண்டு வந்து ஒரு பெரிய பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ், அப்பப்போ ஊற்றுறதுக்காக வச்சுருக்கோம். இது அதுலேருந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் எடுத்து ஊற்றிட்டு இது வச்சுருவேன். அண்ட் இது வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது வந்து ஏன் இங்கே வச்சுருக்கேன்னா, இது இங்கே மேலே வச்சிங்கன்னா அதிக சில்னஸ்க்கு அது வந்து உங்களுக்கு பிளாக் ஆயிரும், இல்லை வந்து அழுகிரும். ஸோ இன்னொரு சின்ன டிப் உங்களுக்கு நான் தரேன். இப்போ இது ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கீழேயும் மேலேயும் ஒரு டிஷ்யூ வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. கருவேப்பிலைக்கும் அப்படி தான். கொத்தமல்லியும் நீங்கள் வந்து அந்த டிஷ்யூவில் ரோல் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அழுகி போகிறது, அந்த பிளாக்காக ஆகிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாமல் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சாரி, நான் ஃப்ரிட்ஜ் ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி வச்சனால வருது, இருங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லெமனு கட் பண்ணி யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் இருக்குல்ல, வெள்ளை ரவை, மைதா மாவு, அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணது வந்து வண்டு வராமல் இருக்கிறதுக்காக நான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ட்ரே. இதில் இப்போதைக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. லெமன்ஸ் இங்கே நான் ஸ்டோர் பண்ணுவேன். இது தனியாக ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்கும். இதில் வந்து லெமன் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் இருக்குது. அண்ட் இது வந்து இஞ்சி வந்து இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி சீசனுங்கிறதுனால கம்மி ரேட்லேயே கிடைக்குது. ஸோ இஞ்சி ஊறுகாய் போடலான்னு சொல்லிட்டு இஞ்சி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்பிள், கேப்சிகம் இது எல்லாமே தான் இருக்குது. ஸோ இதில் வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம கவரில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இப்போது இந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். அதாவது ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரா கூலிங்கோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லை வெஜிடபிள்ஸ் நம்ம அப்படியே போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன், அதாவது கூலிங் கம்மியாக இருக்கும் பட் வெஜிடபிள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் இதில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்துட்டோம். நம்ம இந்த பக்கம் ஷெல்ஃப்ஸ் பார்க்க ஆரம்பிக்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு செல்ஃபில் பார்த்திங்கன்னா இது வந்து எக்கு ஸ்டோர் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சாஸ் பேக்கெட் எதாவது இருந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து எசன்ஸ் எல்லாமே, அதாவது ரோஸ் மில்க், வெனிலா எசன்ஸ், அப்புறம் ஏலக்காய் எசன்ஸு, அந்த மாதிரி எசன்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ரோஸ் ஒயிட் அந்த மாதிரி என்னென்ன எசன்ஸ் இருக்கோ அதெல்லாம் வச்சுருக்கேன். அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இது எல்லாமே, அதாவது ஸ்பைசஸ்,
ஆரிகனோ, அப்புறம் ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் இது கண்டென்ஸ்டு மில்க் வச்சுருக்கேன். அண்ட் வந்து காஷ்மீரி சில்லி அந்த மாதிரி இந்த மாதிரி பவுடர்ஸ் ஏதாவது இருக்குது. சிக்கன் பட்டர் மசாலா, அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி அந்த மாதிரி. இது வந்து கஸ்டர்ட் பவுடர். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அண்ட் தேர்ட் ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து காஃபி பவுடர். இது வந்து இது காற்று போனால் வந்து ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ பெரிய பாட்டில் வாங்கினா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் அப்படியே பவுடர்டாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். அண்ட் மைனஸ், கொக்கோ பவுடர், அப்புறம் சாஸஸ் எல்லாமே, வினிகர், அது எல்லாமே வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அண்ட் கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நடக்கடலை பேக்கெட். ஓப்பன் பண்ணது வந்து நான் ரேப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். ஏன் இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போவுமே அந்த கிறிஸ்பினஸ் வந்து போகாமல், நவுத்து போகாமல் அப்படி இருக்கும், நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் ஹார்லிக்ஸ் அதெல்லாம் ஓப்பன் பண்ணது எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே வந்து பேக் பண்ணி இங்கே வச்சுருப்பேன். இது வந்து சோம்பு, அதுக்கப்புறம் வந்து மல்லி, இது ரெண்டு வந்து வெளியே வச்சா வண்டு வரும். ஸோ அதனால வந்துட்டு இங்கே ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வண்டு வராது. ஸோ அது இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.